ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்மா. வணக்கம். இந்த பட்ஸை வாங்கி 3 வருஷம் ஆகுது. 3 வருஷமாக நல்லா வேலை செஞ்ச இந்த நாய்ஸ் பட்ஸு இப்போ சார்ஜ் தாங்க மாட்டேங்குது. ஹெட்செட்டில் சார்ஜ் நிற்குது, இதில் தான் சார்ஜ் இல்லை. சீக்கிரமாக காலி ஆகிடுது, சார்ஜும் இதுக்கு ஏற மாட்டேங்குது. என்னன்னு ஃபஸ்ட்டு கழட்டி பார்ப்போம். பேட்டரி உப்பிட்டு இருக்குது. இது பல்ஜானதுனால தான் சார்ஜ் தாங்க மாட்டேங்குது. இதுக்கு நம்ம பேட்டரி ஏதாச்சும் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்கிட்ட பழைய OnePlus ஹெட்செட் ஒன்று இருக்குது. பேட்டரி இதில் நல்லா இருக்குது. இந்த பேட்டரியை நான் எடுத்து இதுக்கு வைக்க போகிறேன். யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. பேட்டரி வந்து இந்த பட்ஸோட இந்த பாக்ஸ்க்குள்ளே செட் ஆகிற மாதிரி வேணும். கொஞ்சம் இடிக்குது, பார்ப்போம் வைக்க முடியுதான்ட்டு. இந்த OnePlus பேட்டரி இதுக்குள்ளே செட் ஆகலை. இவன் சரியா வர மாட்டான்டா. இவன் தானே சரி வருவான். சரியா வர மாட்டான்டா. அதனால் இதை அதில் வைக்க முடியாது. அதுக்கு பதில் நம்ம வேறு ஏதாச்சும் நெக் பேண்டில் பேட்ரி இருக்கான்னு பார்ப்போம், அதுக்குள்ளே செட் ஆகிற மாதிரி. இது ஒரு நெக் பேண்ட்லேருந்து எடுத்திருக்கேன். இது இதோட சின்னதாக இருக்குது, உள்ளவும் செட் ஆகுது. இதுக்கு நம்ம லைன் கொடுத்து வச்சுருவோம். நம்ம பேட்டரி மட்டும் மாற்ற போகிறோங்க. யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. இப்போ எந்த அளவுக்கு சார்ஜ் தாங்குதுன்னு நம்ம பார்ப்போம்.